வணக்கம். என்னோடய வீட்டில் எலக்ட்ரிசிட்டி சப்ளை வர்ற உள்ள இன்கமிங்கில் வந்து ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் செலக்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அது ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஐடியாவே இல்லாமல் இருந்தது. அப்புறம் என்னுடைய நண்பர் திரு கோவிந்தராஜ் சார் அவர்கள் தான் நமக்கு அதை ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அவங்க கம்பெனியில் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது ஃபிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நான் அந்த என்ன சொல்கிறது, அதுக்கு பிறகு நான் அதை போய் பார்க்கவே இல்லை. ஆனால் ஒரு நாள் வந்து தீபாவளி அன்றைக்கி முதல் நாள் வந்து வோல்டேஜ் 316 போயிருந்ததுங்க. அந்த டைமில் எல்லாம் வீட்டுக்குள்ளே எல்லாமே பவர் ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ அப்போ தான் அதனுடைய மகத்துவம் தெரிஞ்சது. அதுக்கு பிறகு வந்து இபியில் கம்ப்ளைண்ட் பண்ணி இபியில் வந்து பார்த்தா ஒரு ஹெச்டி லைனில் டச் ஆகிட்டு இருந்ததுன்னு சொல்லிவிட்டு அதை வந்து சரி பண்ணதுக்கு பிறகு நைட் 11 மணிக்கு பிறகு அது வந்து வோல்டேஜ் நார்மல் ஆகிடுச்சுங்க. ஸோ அந்த 316 ஹை லெவல் போனதை கட் பண்ணி கொடுத்தது இந்த ஃபேஸ் செலக்டர் தான். ஸோ அந்தளவுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருஷமாக நான் அந்த பக்கமே போகலை. ஆனால் இப்போ தான் அன்றைக்கி தான் சார் வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி 2 ஃபேஸ் தான் உள்ளே வந்துட்டுருக்குது சார் அப்படின்ட்டு. பட் எங்களுக்கு வீட்டுக்குள்ளே அதை பற்றி தெரியல, ஒன்றும் வித்தியாசம் தெரியல. ஸோ 3 ஃபேஸ் உள்ளேயெல்லாம் சப்ளை ஆகிட்டு இருந்தது. ஸோ நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் சொல்லிகிட்ருக்கேன், ரெக்கமெண்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். Thank you.